தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக மாற்ற வேண்டும். வானதி ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தல். தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலம் என்ற குற்றச்சாட்டை மாற்ற வேண்டும் என தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வானதி ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தினார். தமிழகம் இழந்த பெருமையை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளில் அரசு உடனடி மற்றும் திடமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தனது கண்டன உரையில் தெரிவித்தார். மேலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலையை பலப்படுத்துவது அவசியம் என்றும் சமூகத்தில் பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்த பல்வேறு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்தனர். சொல்லிட்டாரேன்னு மனசுக்குள்ள கொஞ்சம் பேருக்கு தோணும். ஆனா எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருவரும் என்னோட பெண் குழந்தை இன்னைக்கு வெளியில போனா திரும்பி பத்திரமா வருவாளா அப்படின்னு தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களே என்னுடைய அன்பு சகோதரிகளும் தாய்மார்களும், அவர்களுக்காக அண்ணன் எடப்பாடியார் இந்த ஆர்ப்பாட்டத்தை தேர்தல் காலமாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய சகோதரிகளுக்காக எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு பெண்ணையும் தமிழகத்திலே தன்னுடைய கண்ணை போல பார்த்துக் கொண்டிருந்தாரோ, அந்த பெண்கள் சமுதாயத்திற்காக நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு அன்புக்குரிய அண்ணன் முன்னாள் துணை சபாநாயகர், பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் எனக்கு சட்டப்பேரவையிலே என் பின்னாலே அமர்ந்து கொண்டு அக்கா நீங்க இதை பேசுங்க, அக்கா இந்த பாயிண்ட விட்டுறாதீங்கன்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு எம்.எஸ்.எம். ஆனந்தன் அவர்கள், திரு விஜயகுமார் அவர்கள் மற்றும் அமைதியே உருவாக இருந்தாலும் கூட ஆற்றலில் நான் எனக்கென்று ஒரு தனிப்பாதையை வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்ற அண்ணன் மகேந்திரன் அவர்கள் மற்றும் அமமுகவினுடைய